சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ள நிலையில் சுனாமி எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. ஜப்பானின் இஷிகாவா பகுதியில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 7.6 பதிவாகியுள்ளது. இஷிகாவா, நிகாட்டா மற்றும் டோயாமா மாகாணங்களின் கடலோர பகுதிகளுக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் மக்கள் அச்சத்தில் உறைந்துள்ளனர். நிலநடுக்கத்தின் மையப்பகுதியில் இருந்து 300 கிலோமீட்டர் தொலைவில் ஜப்பான் கடற்கரையில் அபாயகரமான சுனாமி அலைகளுக்கு சாத்தியம் உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டது. சுனாமி அலை 5 மீட்டர் உயரத்திற்கு எழ வாய்ப்பு உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் வீடுகளை விட்டு வெளியேறி சாலைகளில் தஞ்சமடைந்துள்ளனர். இந்நிலையில் நிலநடுக்கத்தை தொடர்ந்து ஜப்பான் கடற்பகுதியை சுனாமி தாக்கியதாக தகவல் வெளியாகியுள்ளது. இஷிகாவா மாகாணத்தில் 1.2 மீட்டருக்கும் அதிகமான உயரத்தில் சுனாமி அலை எழுந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு ஜப்பான் தலைமை அமைச்சரவை செயலாளர் ஹயாஷி எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேலும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மின்தடையால் பாதிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.